நாளையிலேருந்து காத்தால் வந்துருக்கோம் ஜெய்சி மாதாஜி. நான் குரூப்ல எழுதிடுறேன். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆடியோ வீடியோ கிளியரா இருக்கா? எஸ் மாதாஜி, கரெக்டா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. இஸ்கான் மங்களூர் சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு டே 18 லாஸ்ட் சாப்டர் 18 பார்க்கலாம். இஸ்கான் மங்களூர்ல இருக்கு ராதா கோவிந்தா டெம்பிள் இருக்கிற டே 18 பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூன்யவாதி பாஷாத்திய தேசதாரினே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே மங்களாங் நமஸ்தே பங்கஜாங்கரியே. जय श्री कृष्णा प्रभु, जय चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरन्धस्य ज्ञानाञ्जनशालाकाय चक्षुरुन्मीलितमेन तस्मै श्री गुरुवे नमः. हरे कृष्णा. recap of chapter 17 என்ன படிச்சோம் நேத்திக்கு? chapter 17 பௌதிக இயற்கையின் முக்குணங்களுக்கு தகுந்தாற் போல் தோன்றக்கூடிய 3 வகையான நம்பிக்கை உண்டு. டிவிஷன் ஆஃப் ஃபெய்த் பார்த்தோம். ரஜோகுணத்திலும் தமோ குணத்திலும் நம்பிக்கை உள்ளோர் செய்யும் செயல்கள் நிரந்தரமற்ற பௌதிக விளைவுகளை நல்குகின்றன. ஆனால் சாஸ்திர கோட்பாடுகளின்படி சத்துவ குணத்தில் செய்யப்படும் செயல்கள் இதயத்தை தூய்மைப்படுத்தி பகவான் கிருஷ்ணன் மீது தூய நம்பிக்கையும் பக்தியும் கொடுக்கின்றன. டிவிஷன் ஆஃப் ஃபெய்த் அதை பார்த்தாச்சு. இன்னைக்கு சாப்டர் 18 துறவின் அர்த்தத்தையும் மனிதனின் உணர்வு மற்றும் செயலின் இயற்கை குணங்களின் தாக்கத்தையும் கிருஷ்ணர் விளக்குகிறார். பிரம்ம உணர்வு பகவத்கீதையின் மகத்துவம். கீதையின் இறுதி முடிவு பகவான் கிருஷ்ணரிடம் நிபந்தனையின்றி அன்புடன் பூரணமாக சரணடைவதே தர்மத்தின் மிக உயர்ந்த பாதை. இது ஒருவனை எல்லா பாவங்களிலிருந்து விடுவித்து பூரண அறிவை நல்கி தமது உண்மை உலகிற்கு திரும்பி செல்ல உதவுகிறது ஆகியவற்றை விளக்குகிறார். உண்மையில் பகவத்கீதை அத்தியாயம் 17 அத்தியாயங்களில் நிறைவு பெறுகிறது. 18வது அத்தியாயம் இதற்கு முன் விவாதிக்கப்பட்ட விஷயங்களின் சுருக்கமாக ஒரு பகுதியாகும். பகவத்கீதை ஒவ்வொரு அத்தியாயத்திலும் பரமபுருஷ பகவானுக்கு பக்தி தொண்டாற்றுவதே வாழ்வின் இறுதி நோக்கம் என்பதை பகவான் வலியுறுத்துகிறார். இதே கருத்து ஞானத்தின் மிகவும் ரகசியமான பாதையாக 18ஆம் அத்தியாயத்தில் சுருக்கமாக கொடுக்கப்பட்டுள்ளது. வாழ்வின் குறிக்கோள் பக்தி தொண்டே, அதாவது சன்னியாசா கிவ் அப் ஆல் மெட்டீரியல் டிசையர்ஸ், அதாவது சேரிட்டி, சாக்ரிஃபைஸ், பெனன்ஸ், கிரேட் சோல்ஸ் கெட் பியூட்டிஃபைட். ஓகே, மோட்ச சந்நியாச யோகா துறவரத்தின் முழுமை. இந்த சாப்டர்ல கர்ம மற்றும் ஞான யோகத்தின் சுருக்கம். முக்குணங்கள் செயல்படுகின்றவர்கள் இல்லையே பக்குவமானவர் யார்? பகவானுக்கான அன்பு, இறுதி விளைவு, இதெல்லாம் பார்க்க போறோம். அர்ஜுனோ வாச்ச சந்நியாசைய மகாபாஹோ தத்துவம் இச்சாமி வேதித்துவம் தியாகஸ்ய ச ரிஷிகேஷ பிரதகேஷி நிஷூதன. அர்ஜுனன் கூறினான், பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே, எப்போதும் நமக்கு உதவி புரியக்கூடிய புலன்களின் அதிபதியான கிருஷ்ணரே ரிஷிகேஷா. அர்ஜுனனிடம் இன்னும் சில ஐயங்கள் உள்ளன. ஐயங்கள் எப்போதும் அசுரர்களுக்கு ஒப்பிடப்படுகின்றன. எனவே அர்ஜுனன் கிருஷ்ணரை கேசி நிஷூதன என்று அழைக்கிறான். மிகவும்
பலம் வாய்ந்த அசுரனான கேசி கிருஷ்ணரால் கொல்லப்பட்டவன். தற்போது ஐயம் என்னும் அசுரனை கிருஷ்ணர் அழிப்பார் என்று அர்ஜுனன் எதிர்பார்க்கிறான். அவன் கேசி அசுரன் எதுக்காக இந்த இடத்துல சொல்றான்னாக்க தன்னை கம்பேர் பண்ணிக்கிறான். அவனுக்கும் அந்த அசுரனாக்கி அந்த கெட்ட இதெல்லாம் அவனுக்கு இருக்கு இல்லையா, டவுட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த சந்தேகங்கள்லாம் அவர் போக்கு கொடுக்கணும். அது கேசி அசுரனை கொண்டிருக்கேள், அப்பேற்பட்ட அசுரனையே கொண்டிருக்கேள், என்கிட்ட இருக்கிற ஐயத்தெல்லாம் உங்களால தீர்த்து வைக்க முடியும் அப்படின்ட்டு இந்த சாப்டரை ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறான். 18.1 ஸ்லோகத்துல அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரை பார்த்து கேட்கிறான். ஸ்ரீ பகவான் வாச்ச காம்யானாம் கர்மணாம் யாசம் சந்நியாசம் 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 கவயோ விதுக சர்வ கர்ம பல தியாகம் பிராகுஸ்தியாகம் விசக்ஷனாக. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், ஜன ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகின்றது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றார்கள். பலன்களை எதிர்பார்த்து செய்யப்படும் செயல்கள் கைவிடப்பட வேண்டும். அதுக்கு வந்து நமக்கு ஒரு ரிசல்ட், அதுக்கு என்ன கிடைக்கும், பகவானுக்கு நான் இந்த டிவோஷனல் சர்வீஸ் பண்றேன், அதனால அவரை என்ன தருவார் அப்படின்னு அந்த மாதிரி செய்கிற காரியங்கள்லாம் நம்ம கைவிட வேண்டும். அந்த மாதிரி காரியங்களை செய்யக்கூடாது. ஏன்னா கிருஷ்ண பகவானுக்கு தெரியும் நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன வேண்டும், எப்பப்ப கொடுக்குறோம் எல்லாம் அவருக்கு தெரியும். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நமக்கு கொடுப்பார். இந்த ஜென்மத்துல பண்ணினத்துக்கு நமக்கு இது வரைக்கும் பண்ணின பாவங்கள்லாம் மன்னிச்சுட்டார், எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம புதுசா வாழ்ந்துட்டு இருக்கோம். போன ஜென்மத்துல பண்ண பாவங்கள்லாம் அனுபவிச்சு தான் ஆகணும் இந்த ஜென்மத்துல என்ன. அதனால அந்த இடத்துல நம்ம அனுபவிக்கிறோம்னா கஷ்டப்படுறோம்னா இப்ப கிருஷ்ணருக்கு நம்ம தொண்டாற்றத்துல அனுபவிக்கல. இதெல்லாம் நமக்கு அசெட்ஸ் நமக்கு வந்து நம்மளோட அக்கௌண்ட்ல ஏறிட்டு வருது. நமக்கு அடுத்த ஜென்மமும் இல்லாத கோலோக விருந்தாவன் போறதுக்கு அதுக்காக தான் அதெல்லாம் சேர்த்துட்டு வரோம். நம்ம இப்போ இல்லையா, நம்ம இதுல அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகிட்டு வருது. பலன்களை எதிர்பார்த்து செய்யப்படும் செயல்கள் கைவிடப்பட வேண்டும். இதுவே பகவத்கீதையின் உபதேசம். முன்னேறி ஆன்மீக ஞானத்திற்கு வழிகாட்டக்கூடிய செயல்களை துறக்கக்கூடாது. எல்லாத்தையும் துறந்துன்னு சொல்றார். ஆனா நமக்கு பகவானுக்கிட்ட போகணும் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு இது இருந்ததுன்னா அந்த காரியத்தை நிறுத்திடாதீங்க, அந்த காரியத்தை துறக்கக்கூடாது, அதை துறக்கணும்னு அவர் சொல்லவே இல்லை. எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றனர். யஜ்ஞதான தபக கர்ம ந தியாஜ்யம் கார்வம் ஏவ தத் யஜ்ஞோ தானம் தபச்சைவ பாவனானி மனிஷினாம். யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்கக்கூடாது, அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மிகச்சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றன. எதெல்லாம் விடக்கூடாது? யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்கள், இதை துறக்கக்கூடாது அப்படிங்கிறார். தகுதியானவர்களுக்கு தானம் கொடுத்தால் அது ஒருவனை ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றம் அடைய செய்ய வேண்டும். யாருக்கு அது டிசர்விங் பீப்புளுக்கு மட்டும் தானம் பண்ணுங்க, வேண்டாத வாழ்க்கெல்லாம் வீட்ஸ்க்கெல்லாம் கொடுக்கக்கூடாது. வீட்ஸ்னா என்ன? யாருக்கெல்லாம் உபயோகமற்றாத சிகரெட் பிடிக்கணும், தம் அடிக்கணும், கஞ்சா அடிக்கணும், அப்புறம் குடி குடிக்கணும் அப்படின்னு கேட்டான்னா அவளுக்கெல்லாம் காசு கொடுத்துக்கணும். ஏன்னா அவள்லாம் டிசர்விங் பீப்புள் கிடையாது, அதெல்லாம் அவசியம் இல்லை. எது அவசியமோ அதுக்கு கொடுக்கணும். இப்போ நம்ம இஸ்கான் மங்களூர்ல டெம்பிள் கட்டியிருக்கா, குலைங்கிற ஊர்ல, குலைங்கிற பிளேஸ்ல. அது நம்ம இங்கே ஏற்கனவே ஒரு இடத்துல இருக்கோம். இந்த இடத்துல நம்ம புதிய இடத்துக்கு போகிறதுக்கு ஆரம்பிச்சாச்சு, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியாச்சு. ஆசிரமம் ஃபார் பேச்சுலர்ஸ்க்கு ஆசிரமங்கள்லாம் கட்டியாச்சு. இப்போ நம்ம டெம்பிளும் கன்ஸ்ட்ரக்ஷன் இது நடந்திருக்கு, அஸ்திவாரம் போட்டாச்சு, அதுவும் இருந்துருக்கு. இதுக்கெல்லாம் அவருக்கு மொத்தமாக 20-22 கோடிக்கு மேலே போயிருக்கு ரூபாய் எஸ்டிமேஷன். அதனால அதுக்கெல்லாம் கொடுத்து உதவினாக்க அந்த இடத்துல நமக்கும் ஒரு பெருமை இருக்கும், நம்மளோட கான்ட்ரிபியூஷனும் இந்த கோயிலில் இருக்கு அப்படின்னு நமக்கும் ஒரு ஃபீலிங் இருக்கும். அதனால அந்த கோயிலுக்கு அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன், அன்னதானம் பண்ணுறது, கோயிலுக்கு பூ தொடுக்கிறது, பூக்கள்லாம் தொடுத்துக்கு போடுறா இல்லையா, அதுக்கு பூக்களுக்கெல்லாம் வணங்குற அன்னைக்கு அதுக்கு பணம் கட்டுறது, பூமாலை வாங்கி தரத்துக்கு, இந்த மாதிரிலாம் நிறைய சேவைகள்லாம் இருக்கு. எல்லாம் சிம்பிளாக தான் நீங்கள் உங்களுக்கு எக்கச்சக்கமாக ஒரே நாளில் எல்லா பணத்தையும் கொடுத்துடல. அதுக்கு சுதாமா சேவைன்னு ஒன்று ஆரம்பிச்சு வச்சிருக்கா. அது மாதம் 500 ரூபா கட்டினா போகிறோம். நீங்கள் ஒரு 5000 ரூபா கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்கள்கிட்ட 5000 அட் அ டைம் கொடுக்க முடியலன்னா மாதம் 500 ரூபா கட்டுக்கும்.
அந்த மாதிரிலாம் இருக்குது ஆஃபர். இதெல்லாம் கொடுத்துருக்க ஸ்கீம் எல்லாம் வந்திருக்கு. அதை பார்த்துட்டு என்ன நம்மளால முடியுமோ அந்த மாதிரி இஸ்கான் மங்களூருக்கு தயவு செய்து உங்களாலான உதவியே செய்யுங்க. ஓகே, இது தாழ்மையோட நான் கேட்டுக்கொள்கிறேன். யாகம் தானம் மற்றும் தவத்தின் செயல் எதுவுமே தொடக்கக்கூடாது. புரியுதா? யாகம் பண்றதை நிறுத்தவே கூடாது. இந்த கலியுகத்துக்கு சிறந்த யாகம் என்ன? சாண்டிங் த மகாமந்திரா. 16 ரவுண்டு எல்லாரும் சாண்ட் பண்ணுங்க. சாண்ட் பண்ணின்னு வாழ்றதுக்கு அவள்கிட்ட போய் அதை பற்றி கேளுங்க எப்படின்னு அவள் அந்த எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுவாள். ஓகே, அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். நேற்றுக்கு ஒரு மாதாஜி இருந்தாங்க. நான் என்னோட கோபங்கள்லாம் இப்போ குறைஞ்சிட்டு வருது எனக்கு நீங்கள் சொல்லிக் கொடுத்த சாண்டிங்னால. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால தயவு செய்து விட்டுடாதீங்க யாரும். அதை சாண்டிங் மாத்திரம் கண்டினியூ பண்ணுங்க. ஒரு 10 டைம்ஸ் சொல்கிறதுக்கு எத்தனை நேரம் ஆகும்? நம்ம கிளாஸ்லேயே சொல்லி பார்க்குறோம். 10 டைம்ஸ் சொல்கிறோம் இல்லையா? எத்தனை நிமிஷம்? ஹார்ட்லி டேக்ஸ் 2 மினிட்ஸோ 1.5 நிமிஷம் அது ஆச்சு. ஒரு 10 நிமிஷம் நம்மளால ஸ்பெண்ட் பண்ண முடியாது ஒரு 2 ரவுண்ட்ஸ் பண்ணுறதுக்கு. லெவல் 2க்கு அது கண்டிப்பாக அவசியமாக தேவைப்படுகிறது. அதனால 2 ரவுண்ட்ஸ் எல்லாரும் சாண்ட் பண்ணுங்க. காத்தால் 1 ரவுண்டு, சாயங்காலம் 1 ரவுண்டு. இல்லை பஸ்ஸில் போகிறேன், ட்ரெயினில் போகிறேன், வாக்கிங் பண்ணுறேன், அந்த சமயத்துலையும் நீங்கள் சாண்ட் பண்ணலாம். ஆனால் சாண்டிங் மட்டும் என்றைக்குமே விட்டுறாதீங்க. அது ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும் உங்களுக்கு. அதுதான் நம்ம கிருஷ்ண பக்தியில் முன்னேறத்துக்கு ஒரு அடிக்கல். அது முதல்ல அது ஃபவுண்டேஷன் சரியாக போட்டுட்டேலாம். அப்புறமா பேஸ் ஸ்ட்ராங்காக இருந்ததுனாக்க அது மேலே வர பில்டிங் நல்ல கன்ஸ்ட்ரக்டிவாக நல்ல பிரமாதமாக கட்டலாம். ஓகேயா? நமக்கு கிருஷ்ணருக்கு டிவோஷனல் சர்வீஸில் நம்ம முன்னேற முடியும். ஸோ உண்மை யாகம், தானம், தவம் ஆகியவை மிகச்சிறந்த ஆத்மாக்களை கூட தூய்மைப்படுத்துகிறது அப்படிங்கிறார். ஏதான் எபிது கர்மாணி சங்கம் ஜக்வா பலானி ச ஃபலானி ச கர்த்தவ்யானீதி மே பார்த்த நிச்சிதம் மதம் உத்தமம். இத்தகைய செயல்கள் யாகம், தானம் மற்றும் தவம் அனைத்தும் பற்றுதலின்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். பிரித்தாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். இதெல்லாம் செய்ய சொல்றார். யாகம், தானம் மற்றும் தவம் இதெல்லாம் பண்றதுக்கு செய்யும் போது பற்றுதல் இன்றி டிட்டாச்மெண்ட்டோட பண்ணுங்க. எதுலையுமே அட்டாச்மெண்ட்டோட இருக்காதுங்க. வித்தவுட் அட்டாச்மெண்ட் எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்படும். அதுக்கு நமக்கு என்ன திருப்பி என்ன கிடைக்கும் அதை எதிர்பார்த்து பண்ணாதீங்க. இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். நம்மளோட டியூட்டி. காத்தால எழுந்துட்டாக்க சுட பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும்னு ஆசைப்படுறோம். ஒரு சுட காஃபி, டீ எல்லாம் குடிக்கிறீங்க. எல்லாரும் காஃபி, டீயும் மெதுவாக குறைச்சின்னு வாங்குவோம். அதுவும் சாப்பிடாதீங்க. அதுக்கு பதிலாக பாலை குடிங்க. இல்லை ஒன்றும் சாப்பிடாமே இருந்துட்டு வெறும் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் சாப்பிடுங்க. இது பால் குடிக்கலாம், தயிர் குடிக்கலாம், மோர் குடிக்கலாம், எது வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கோ பிரேக்ஃபாஸ்ட்டோட. சரியா? அதை எல்லாமே ஒரு டியூட்டியாக வச்சுக்கணும். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றது நமக்கு அது காத்தால பசிக்கிறது சாப்பிடணும். அதே மாதிரி ஆன்மாவுக்கு பசிச்சதுன்னா என்ன பண்ணணும்? சாண்டிங் த மகாமந்திரம் ஆன்மாவுக்கு கொடுக்கணும். நம்ம அது பசிக்கிறது நம்மகிட்ட சொல்லாது. அது நமக்கு தெரியும். அந்த ஆன்மாவுக்கு பசிக்கிறது இந்த டயத்தில் கொடுக்கணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணி நம்ம தான் பண்ணணும். ஓகே, எல்லா யாகங்களும் தூய்மைப்படுத்துபவை. ஒருவரது வாழ்வை தூய்மைப்படுத்தி அவனை ஆன்மீக தளத்திற்கு உயர்த்தக்கூடிய யாகங்கள் நிறுத்தப்படக்கூடாது. இறைவனுக்கு பக்தி தொண்டு ஆற்றுவதில் தனக்கு உதவி செய்யக்கூடிய எந்த ஒரு யாகம், தானம் அல்லது செயலையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது படிச்சு 3 kinds of knowledge based on the mode of material nature. The knowledge by which மூணு mode of goodnessல என்ன இது? சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். என்ன அதை மூணுத்துலையும் எப்படிப்பட்ட நாலேஜ் கிடைக்கிறதுக்காக பிரிச்சுது. மோட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் இயற்கையை வரும்போது knowledge which one undivided spiritual nature is seen in all existences. Undivided and the divided knowledge is the knowledge, the mode of goodness. Okay, the knowledge by which different type of living entity is seen to be dwelling in different bodies is knowledge of the mode of passion. And that knowledge by which one is attached to one kind of work as the all in all, without knowledge of the truth, and which is very meager, is said to be the mode of darkness. அது ஏதாவது ஒரு இதில் தான் அதுதான் கான்சன்ட்ரேஷன் போயிட்டு இருக்கும் அவளுக்கு. அதுக்கு தம்பு கொடுத்துக்காரர்களுக்கு வேறு எதுலையுமே போகிறது வித்தவுட்
நாலேஜ் ட்ரூத் உண்மை பகவானை பற்றி எதுவுமே தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த மாதிரியே இருக்கிறவா தான் தமோ குணத்துக்காக. ஸோ நாலேஜ் வந்து மோட்ஸ் ஆஃப் நேச்சரை வச்சு எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்காக இது கொடுத்துருக்கு. ஸோ ஈகோ யாருக்கும் இருக்கக்கூடாது. 18.23, 24, 25 ஸ்லோகத்தில் இருக்கு. As for action in accordance with duty which is performed without attachment, without love or hate, by one who has renounced fruits results is called action in the mode of goodness. Is action in the mode of passion. With great effort by one seeking to gratify his desires, அவனோட ஆசைகளை பூர்த்தி செய்யறதுக்காக, which is enacted from a sense of false ego, is called in the mode of passion. அதுதான் தமோ ரஜோகுணத்துக்கு. And that action performed in ignorance and delusion without considering future bondage of consequence, which inflicts injury and is impractical. அதுதான் mode of ignorance. Ignorance என்ன? தமோ குணம். ஸோ இப்போ சுய மதிப்பீட்டு நேரம். இப்போ நான் என்ன பண்ணுவேன், இந்த ஒவ்வொரு ஸ்லோகத்துலேருந்தும் பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. அதுக்கு வந்து என்னென்ன கொடுத்துருக்கு பார்த்துட்டு கரெக்டாக இருந்தாக்கா எழுதிக்கோங்க. நீங்கள் தான் எழுதணும். முதல்து வந்து கரெக்டாக இருந்தாக்க 3 மார்க் போட்டுக்கோ. 2வது கரெக்டாக இருந்தால் 2 மார்க்கு. 3வது வந்து 1 மார்க்கு. அதாவது சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணம் கொடுத்துருக்கு. ஓகே. பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள், இது காரணம், குணம். ஓகே. பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் என்ன? அதுக்கு என்ன காரணம்? இல்யூஷன். பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் செய்யலைனாக்கா அதுக்கு இல்யூஷன் தானே வருது. அது பேர் இக்னரன்ஸ். அது அப்புறம் வந்து 2வது தப்புன்னு போட்டுருக்கு. அந்த டிஃபிகல்ட் டியூட்டிஸ் ஃபியர், பயத்தினால முக்கியமான காரியங்களை செய்யாமல் இருக்குது. அது யாரு? பேஷன், அதாவது ரஜோகுணம். 3வது தான் ரைட்டு. இதில் என்ன போட்டிருக்கு? டியூட்டி, கடமையை செய், நீ எதையுமே பலனை எதிர்பார்க்காம செய்யறது தான் சத்துவகுணம். ஸோ 3 கொஸ்டின் இருக்கு. 3த்துல இந்த கொஸ்டின் தான் ஆன்சர் ரைட்டு. அந்த மாதிரி ஆன்சர் ரைட்டாக இருந்தால் அதுக்கு 3 மார்க் போட்டுக்கலாம் நீங்கள். ஓகே. அது அப்புறம் பின்னாடி வரும். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தையும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உண்டு. அவற்றை தற்போது என்னிடம் அறிந்து கொள். செயலுக்கான இடம், அதாவது உடல், செய்பவன், பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள், இறுதியாக பரமாத்மா. இவையே செயலுக்கான 5 காரணங்களாகும். என்னென்ன? செயலுக்கான இடம், செயலை உடல், அதாவது செய்பவன், பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள், இறுதியாக பரமாத்மா. இதை சேர்ந்ததெல்லாம் செயலுக்கான 5 காரணங்கள். எனவே 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. அந்த 5 காரணங்களை நினைச்சு பார்க்காம அவனாவே செய்யணும்னு செஞ்சிருந்தானா விஷயங்களை உள்ளபடி காண முடியாம அவன் அந்த மாதிரி இருந்தோம் அறிவு இல்லாதவான் அப்படிங்கிறார். அறிவு அறியப்படும் பொருள் அறிபவன் ஆகிய 3 செயல்களை தூண்டுபவை. புலன்கள், செயல், செய்பவன் ஆகிய 3ம் செயலை உண்டாக்குபவை. எது செயலை தூண்டுபவை? அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன். ஓகே. செயலை உண்டாக்குபவை புலன்கள், செயல், செய்பவன். ஸோ இது சுய மதிப்பீட்டினர். பின்வரும் எக்ஸசைஸ்களிலிருந்து நீங்கள் எந்த வகையின் கீழ் வருகிறீர்கள் என்பதை அடிப்படையாக கொண்டு 1லிருந்து 3 முதல் உங்களை மதிப்பிட்டுக் கொள்ளுங்கள். ஒரு பேப்பர் பேனா எல்லாரும் எடுத்து வச்சுங்கோ. 1னா ரொம்ப குறைஞ்சது, 3 போட்டேன்னா மிக உயர்ந்தது. இது கிரேட். உங்களோட எனக்கு ஒன்றும் அந்த மார்க் தெரியணும் இல்லை. உங்களுக்கே நீங்க எந்த குணத்துல இருக்கீங்கன்னு உங்களுக்கு கண்டுபிடிச்சிக்கலாம். சரியா? ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் ஆகியவற்றில் 3 வகைகள் உள்ளன. தற்போது அவற்றை மிகுந்து கேட்பாயாக. உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவ குணத்தில் இருக்கும் அறிவாகும். இது தெரிஞ்சதாக்கா உங்களுக்கு 3 மார்க் போட்டுக்கிறோம். எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்கள், வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கிறானோ அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். அது தெரிஞ்சதுன்னா அதுக்கு 2 மார்க் போட்டுக்குவோம். எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றி அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த மர்ப்பமான அறிவு தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. நீங்க அந்த கேட்டகரியில இருந்தீங்கன்னா உங்களுக்கு 1 மார்க் போட்டுக்குவோம். தப்பு இல்லை. அந்த 1 மார்க் எல்லாரும் வாங்குவோம். எல்லாருக்கும்
முதல்ல 3 மார்க்கே வாங்கணும்னு ஒன்று இது கிடையாது இல்லையா? பொருள் இயற்கையின் முறையில் அடிப்படையில் 3 வகையான செயல்கள். எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகிறதோ அது சத்துவ குணத்தில் செயல் என்று பெயர் எனப்படுகிறது. ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடனும் அகங்காரத்துடனும் செய்யப்படுகிறதோ அந்த செயல் ரஜோகுணத்தில் செயல் என்று கூறப்படுகிறது. எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகிறதோ அந்த செயல் தமோகுணத்தின் செயலாக கூறப்படுகிறது. 3, 2, 1 மார்க் எது பொருள் இயற்கையின் முறைகளில் அடிப்படையில் 3 வகையான தொழிலாளர்கள். எவன் ஒருவன் இயற்கை குணங்களில் தொடர்பின்றி அகங்காரமின்றி உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகைய செயலாளி சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. எவன் ஒருவன் தனது உழைப்பின் பலன்கள் பற்றுதல் கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்போதும் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகைய செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. நீங்க எதுல இருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. எவன் ஒருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிராக செயல்களில் எப்போதும் ஈடுபட்டு பௌதிகவாதியாக பிடிவாதக்காரனாக ஏமாற்றப்பவனாக பிறரை அவமதிப்பில் நிபுணனாக சோம்பேறியாக எப்போதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலந்தாழ்த்துவனாக உள்ளானோ அத்தகைய செயலாளி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. பொருள் இயற்கையின் மொழிகளில் அடிப்படையில் 3 வகையான நுண்ணறிவு. பிரித்தாவின் மைந்தனே, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது, பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்துவ குணத்தில் இருப்பதாகும். அந்த புத்தி உங்களுக்கு இருந்ததுன்னா 3 மார்க் போட்டுங்க. பிரித்தாவின் மகனே, தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல் செய்யத்தக்காத செயல் இவற்றிற்கு நீ உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரஜோகுணத்தில் உள்ளது. அது நமக்கு தெரியாம இருக்கும் சில சமயம். அது ரஜோகுணத்தில் இருக்கு. அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து எப்போதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி மற்றனே தமோகுணத்தில் இருப்பதாகும். பொருள் இயற்கை முறையில் அடிப்படையில் 3 வகையான தீர்மானங்கள் டெசிஷன் ஃபைனலா எடுக்கிறோம் இல்லையா சில சமயம். அதுக்கு பிரித்தாவின் மைந்தனே, உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம் வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்துவ குணத்தை சார்ந்ததாகும். எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம்பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களின் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ அர்ஜுனா அத்தகைய மன உறுதி ரஜோகுணத்தை சார்ந்தது. நீங்க எதுல இருக்கேன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி மார்க் போட்டுனே போங்க. பிரித்தாவின் மைந்தனே, கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத அதுக்கெல்லாம் தாண்டி போக முடியாத நிலைமையில அதிகபட்ச மன உறுதி தமோகுணத்தில் இருப்பதாகும். இந்த நிலையில எல்லாருமே கொஞ்ச நாளைக்கு இருப்போம் சமயத்துல தமோகுணத்தில். ஓகே, 3 வகையான மகிழ்ச்சி. 3 நிமிஷம் சந்தோஷம் இருக்கும். ஆரம்பத்தில் விஷத்தை போல் இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதாம் தன்னுணர்வுகளுக்கு ஒருவனை வழிவகுப்பதுமான சுகம் சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறுவது. எந்த சுகம் புலன்களுக்கும் புலனின்ப பொருள்களுக்கும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகிறதோ ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று இருந்தாலும் இறுதியில் விஷமாகி விடுகின்றதோ அந்த சுகம் ரஜோகுணத்தில் நன்மையை கொண்டதாக கூறப்படுகிறது. தன்னுணர்வை காண இயலாத ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்ற உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையினால் வருகின்ற சுகம் தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஸோ இதுக்கெல்லாம் கொஸ்டினுக்கெல்லாம் ஆன்சர் போட்டீங்கன்னா உங்களுக்கு எத்தனை மார்க் வந்துருக்கு பாருங்க. மொத்தம் 6 கொஸ்டின் போட்டிருக்கேன். 6க்கு 18 மார்க் வந்துச்சுன்னா உங்களுக்கு யூ ஆர் குட், யூ ஆர் கீப்பிங். நீங்க சத்துவ குணத்துக்கு கேள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. 6க்கு மேலே தான் வந்திருக்கேன், இல்லை 6க்கு கிட்ட தான் வந்திருக்கேன், 4, 5 தான் வந்தேன்னா நீங்க தமோகுணத்து ஏரியால நிற்கிறேன். அதனால அது டவுன், அது உங்க மட்டம். 12க்கு மேலே வந்துட்டேன், 18 ரீச் பண்ண முடியல அப்படின்னு தான் சமமா இருக்கேன். சரி, இப்படியும் இல்லை அப்படியும் இல்லை, 2 கேட்டேன்னா ரஜோகுணமா சத்துவ குணமா அந்த நிலையில தான் இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ எல்லாரும் எந்த இடத்துல உங்களுக்கு அவங்களோட செல்ஃப் அசஸ்மெண்ட் அதுக்கு ஆன்சர் போட்டு வச்சுக்குவோம். ஓகே ஓகே, நல்லா இருந்தது இது செல்ஃப் அசஸ்மெண்ட் எக்ஸாம் நல்லா இருந்ததாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, பெருமாள் பிரபுஜி பண்ணீங்களா?
பேச மாட்டேங்கிறாங்க. சரி. சத்துவகுணம் முதலில் விஷம் போன்றது, முடிவில் அமிர்தம் போன்றது. தன் உணர்வு. ஓகே. ரஜோகுணம் முதலில் அமிர்தம் போன்றது, முடிவில் விஷம் போன்றது. புலன் இன்பத்திலிருந்து எழுவது. தமோகுணம் மாயையால் ஆனது. உறக்கம், சோம்பேறித்தனம் மற்றும் மாயையினால் வந்தது. முக்குணங்களை பத்தி. இதுவும் அப்படிதான். சத்துவகுணத்துக்கு எத்தனை மணிக்கு எழுந்துக்குது? 6 மணிக்கு, 8 மணி, அப்புறம் 4 மணிக்கு, 1 மணிக்கு தமோகுணத்துக்காரருக்கு. அதுக்காக அந்த இது முன்னாடி படிச்சது தான். ஜஸ்ட் அதை ஒரு ரீகேப் மாதிரி போடு. அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் ஆகிய இயற்கையான தன்மைகளால் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை சத்திரியர்களின் சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள். இது முதல்ல பிராமணர்கள். இது 2வது 43வது ஸ்லோகம். 42 பிராமணர்கள், 43 சூத்ரர்கள், 44 வைசியர்கள் அண்டு சாரி 43 சத்திரியர்கள், 44வது வைசியர்கள் அண்டு சூத்ரர்கள். விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவற்றை வைசியர்களின் இயற்கையான செயல்கள் உழைப்பாளிகளான சூத்திரர்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதாகும். ஸோ அதே தான் 4 kind of ashramas based on the modes of material nature. அவள் மெட்டீரியல் பௌதிக வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி பிராமணா, சத்ரியா, வைசியா அண்ட் சூத்ரான்னு பிரிச்சுது. இப்போ பார்த்தோம் இல்லையா, அதே தான் தெரிஞ்ச மறுபடியும் இருக்கு. பிராமணர்கள் வேதங்களை பயிலுவா, சத்திரியர்னா என்ன, வாரியர்ஸ். அதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம அர்ஜுனனை வச்சிருந்துருக்கோம். வைசியர்கள் பண்டமாற்று முறை, வியாபாரம் பண்றவா, பிஸ்னஸ் பண்றவா. அப்புறம் சூத்ரர்கள் வேலை செய்பவர்கள், லேபரர்ஸ் வரலாம். ஓகே. 44 ஸ்லோகம் இதோட கவர் ஆயிடும். யதக பிரவருத்தி பூதானாம் ஏன சர்வம் இதம் தத்தம் கர்மணா தம் அப்யஸ்ய சித்திம் விந்ததி மாணவக. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவி உள்ளாரோ, அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். எல்லா உயிர்வாழிகளும் பரமபுருஷன் மிக சிறிய அம்சங்கள். எல்லா உயிர்வழிகளின் ஆரம்பமும் பரமபுருஷரே. பொதுவாக வைஷ்ணவ பக்தர்கள் முழுமுதற் கடவுளை அவரது அந்தரங்க சக்தியுடன் வழிபடுகிறார்கள். அவரது பகிரங்க சக்தி அந்தரங்க சக்தியின் திரிந்த பிம்பமாகும். ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுணக பரதர்மாத் ஸ்வனுஷ்டிஸ்தாத் சபாவனிய தர்ம கர்ம குர்வன் ஆப்னோதி கில்பிஷம். மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஒருவரது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்க விடுவதில்லை. இப்போ இந்த பக்கத்துல இருக்க பிக்சர்ல என்ன படம் போட்டிருக்கு? ஒரு குரங்கு உட்காந்துருக்கு, ஒரு யானை, ஒரு பென்குயின், ஒரு ஃபிஷ்ஷு, அப்புறம் ஒரு நாய். எல்லா படமும் போட்டிருக்கு. ஒரு பேர்டு வேறு, இதெல்லாம் போட்டிருக்கு. ஒருத்தர் உட்காந்துக்க. அவர் சொல்றார், யாரு ஃபர்ஸ்ட் கிளைம் பண்றா ட்ரீல, அவள் தான் வின்னர் அப்படின்னு அவளுக்கெல்லாம் ரேஸ் வைக்கிறான். இதில் யார் ஏற முடியும்னு எதிர்பார்க்குறீங்க நீங்க எல்லாரும்? மரத்து மேலே ஏறது யாரால முடியும்? குரங்கால முடியும். அது ஏறி அதுதான் நிச்சயமா ஃபர்ஸ்ட் வரும் இல்லையா? ஏன் யானையால ஏற முடியாது? இதெல்லாம் ரேஸ்ல எதுக்காக நிற்கிறது? ஃபிஷ்ஷு இதுக்கெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? அதாவது ஓகே, அங்கே சொல்லிட்டு குரங்குக்கு அதுக்கு பை நேச்சர் அது மரத்துல ஏற முடியும், அதுதான் வின்னர். இதில் நம்ம ரேஸே வைக்க வேண்டாம். யானையால் அது ஏறிட்டுனா மரமே முறிஞ்சு கீழே சாஞ்சு போயிடும். ஃபிஷ்ஷு தண்ணியிலேருந்து வெளியில வந்தால் செத்தே போயிடும். நாயால் அதெல்லாம் ஏற முடியும், கொஞ்சம் தான் ஏற முடியும். அப்புறம் இந்த பெண் குழந்தை ஏற முடியாது. அதுக்கு என்னென்ன ஏறத்துக்குன்னு ஒரு வசதி இது பகவான் கொடுத்துருக்காரு. அவங்களுக்கும் விதிக்கப்பட்ட கடமைகளை அவங்க செய்யணும். இப்போ சத்திரியனான அர்ஜுனன், அவனுக்கு விதிக்கப்பட்ட கடமை போர் புரியணும். அதை அவன் பண்ணாத ஒரு பண்டிட்டு நான் போய் இது பண்ண போர் புரியுறேன் அப்படின்னு சொன்னா அவனால் இதெல்லாம் வாழெல்லாம் எடுத்து வச்சுன்னு அவனால் பண்ண முடியாது. ஏன்னா அவருக்கு பண்டிட்டுக்கு என்ன தெரியும்? அவர் பிராமணருக்கு
அவருக்கு வந்து வேதங்கள்லாம் படிக்க சொன்னேன், இல்லை அதெல்லாம் சொன்னேன்னா அவள் அதுக்கு இதுவாக இருப்பாள். அது மாதிரி அவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை கரெக்டாக செஞ்சு அதை பக்குவமாக செய்வதை விட பக்குவமாக மற்றவரது கடமையை எடுத்து பக்குவமாக செய்கிறேன்னு சொல்றதை விட அவங்களுக்கு கொடுத்தது கடமையை பக்குவமாக செய்யாட்டா கூட அதை நம்ம ட்ரை பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்துலேருந்து ஆரம்பிக்கிறோம். ஓகே. பிரம்மபூத பிரசன்னாத்மா ந சோச்சதி ந காங்சதி சமக சர்வேஷு பூதேஷு மத் பக்திம் லபதே பராம். இவ்வாறு தெய்வீகமாக நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரமனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவனாகிறான். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை. எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. எல்லா உயிர்வாழ்களிடமும் அவன் சம நோக்கு கொள்கிறான். அத்தகைய நிலையை அவன் என்று தூய பக்தி தொண்டை அடைகிறான். தெய்வீகமாக எல்லாத்துலேயும் தெய்வீக காரியங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சாச்சுன்னா அவனுக்கு என்ன ஆகும்? பரபிரமனை அவன் நன்னா அவனுக்கு தெரிஞ்சு அவன் மனசுக்குள்ள பியோர் டிவோட்டி ஆயிடுறான். மனசுக்குள்ள அவனால் அந்த பகவானை அவனால் நிலைநிறுத்திக்க முடியும். அப்படி பண்ணியாச்சுன்னா அவன் என்ன ஆகும்? அவன் எல்லாரையுமே பார்க்குற உயிர்வாழிகள் எதை எடுத்தாலுமே ஒரு மானை பார்த்தாலும் அதுக்கும் ஒரே இதுதான். மாடை பார்த்தாலும் அதே தான், பன்னியை பார்த்தாலும் அதே தான் அவனுக்கு தோணும். ஒரு யானையை பார்த்தாலும் அவனுக்கு அதே மாதிரி தான் தோணும். எல்லாத்துக்குமே ஏன்னா அவங்க இதயத்துல ஆத்மாவோட சேர்ந்து பரமாத்மாவும் இருப்பதுனால பரமாத்மாவை அவன் நினைச்சிருந்து எல்லா இடத்துலயும் பகவான் இருக்கார் அப்படிங்கிறது அதுதான் அவனுக்கு திங்கிங் வரும். அது மாடா பன்னியாங்கிறதே அவன் திங்க் பண்ண மாட்டான். அதுக்குள்ள எல்லாருடைய இதத்துல பரமாத்மா மட்டும்தான் அவனுக்கு கண்டப்படும். அதுதான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இந்த ஸ்லோகத்துல. நான் சோச்சதி நான் காங்சதி சமக சர்வேஷு பூதேஷு. அதனால நமக்கு அதை அவன் எல்லாரையும் அதனால சம நோக்கில் பார்க்கணும். ஓகே. தெய்வீகமாக நிலை பெற்றவனால தான் பண்ண முடியும் அந்த மாதிரி. பக்தியா மாம் அபிஜானாதி யாவான் யஸ்சாஸ்மி தத்வதஹ ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விஷத்தே தத் அனந்தரம். பக்தி தொன்றால் மட்டுமே நீ முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகைய பக்தியினால் அடையும் போது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். இதுதான் பரமனை எப்படி அடையணுங்கிறதுக்கு இந்த ஸ்லோகம் வருது. ஒவ்வொருவரது தொழில் கடமையும் பகவத்கீதையில் விதிக்கப்பட்டுள்ளது. பிராமணர், சத்திரியர், வைசியர் மற்ற சூத்திரர்களின் கடமைகள் குறிப்பிட்ட இயற்கை குணங்களுக்கு ஏற்ப விதிக்கப்பட்டுள்ளன. பிறகு கடமையை ஒருவர் நகல் செய்யக்கூடாது. சத்திரியனான அர்ஜுனன் தன் எதிராளிகளுடன் போர் புரிய தயங்கி கொண்டிருந்தான். அத்தகைய போர் பகவானான கிருஷ்ணருக்காக நடத்தப்பட்டால் எழுந்துவிடும் பயத்திற்கான அவசியம் எதுவும் இல்லை. பூரணத்துடன் ஒன்றாக இணையும் பிரம்மபூத நிலையை அடைவதே அருவவாதிகளின் லட்சியமாகும். ஆனால் உருவவாதிகளான தூய பக்தர்களை பொறுத்தவரை அந்த நிலையில் இருந்து மேலும் முன்னோக்கி சென்று தூய பக்தி தொண்டில் ஈடுபடுவதே இலட்சியம். ஜட வாழ்வின் கருத்துக்களில் இருந்து விடுபடுவதை உள்ளடக்கியது முக்தி. பிராமணனாக ஆவது என்றால் பிரம்மனாக ஆவது என்றால் தன்னுடைய அடையாளத்தை இழந்து விடுவது என்பது பொருள் அல்ல. அங்கும் பக்தி தொண்டு இருக்கிறது. பக்தி தொண்டு இருக்கும் வரை அங்கே இறைவன், பக்தன், பக்தி தொண்டின் வழிமுறை ஆகியவை இருப்பது அவசியம். இத்தகைய ஞானம் முக்திக்கு பிறகும் வழிமுறுவதே. பரமபுருஷனின் உறவில் ஈடுபட்டு அவருக்கு தொண்டு செய்வதை குறிக்கும். உதாரணமாக பச்சை நிற பறவை ஒன்று பச்சை நிற மரத்தில் நுழைந்தால் அது அந்த மரத்துடன் ஒன்றாக ஆவதற்கு இல்லை, மாறாக அந்த மரத்தின் பழங்களை சுவைப்பதற்காகவே. இல்லையா? ஒரு பச்சை கலர்ல ஒரு பேர்டு இருக்கு, அது வந்து ஒரு மரத்துல போய் பச்சை கலர்ல போய் உட்காந்து அது என்ன கெமிலியானா பச்சோந்தியா கலரை மாத்திக்கணுது. அது எதுக்கு அங்க போய் உட்காந்துக்கிறது? அங்க இருக்க பழத்தை ருசிக்கிறதுக்காக போகுது. அந்த மாதிரி அதுக்கு தான் எக்ஸாம்பிள். கடலின் ஆழத்திற்கு சென்று பார்த்தால் பல்வேறு உயிர் வாழிகளை காண முடியும். நம்மளாம் மேற்பரப்புல பார்க்கறது மட்டும்தான் கொஞ்சம் தெரியும். அது மட்டும் போதாது. கடலின் ஆழத்தில் வசிக்கும் நீர்வாழிகளை பற்றிய முழு அறிவு வேண்டும். அதாவது 11வது அத்தியாயத்தில் கூறப்பட்டபடி பக்தி தொண்டால் மட்டுமே அவரை அடைய முடியும் என்பதை இங்கு உறுதி செய்யப்படுகிறது. பகவான் கிருஷ்ணரையும் அவரது சொந்த விரிவுகளையும் மன அனுமானத்தினாலோ பக்தர்களாலோ புரிந்து கொள்ள முடியாது. பரமபுருஷ பகவானை புரிந்து கொள்ள யாரேனும் விரும்பினால் அவர் ஒரு தூய பக்தரின் வழிகாட்டுதலின் கீழ் தூய பக்தி தொண்டை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லாவிடில் பரமபுருஷ பகவானை பற்றிய உண்மை எப்போதும் மறைந்தே இருக்கும். ஓகே. ஸோ இங்கே படம் போட்டிருக்கு.
வேர் இஸ் யுவர் டிக்கெட். இவன் வந்து ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க்குக்கு போகிறான், அந்த குழந்தை போகிறான். அங்கே போன உடனே அவனை உள்ளே நுழையிறதுக்கு அந்த செக்யூரிட்டி அவனை உள்ளே விட மாட்டேங்கிறான். எங்கே உன்னோட டிக்கெட், அப்போ தான் உள்ளே விடுவேங்கிறான். அதே மாதிரி நம்மளும் இப்போ போய் நமக்கு என்ன, இந்த குழந்தைக்கு அம்யூஸ்மெண்ட் பார்க்கில் போய் விளையாடணும்னு ஆசை. அதுக்கு வந்து டிக்கெட் கேட்குறான். அதே மாதிரி சேம் வே we need the ticket of bhakti to enter the abode of Lord Krishna. கிருஷ்ணலோகத்துக்கு நம்ம போகணும்னா நமக்கு முதல்ல என்ன இருக்கணும்? பக்தி வரணும். பக்தி வரணும்னா என்ன? சாண்டிங் த மகா மந்த்ரா, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அந்த மந்திரத்தை முதல்ல நம்ம பழக்கம் பண்ணிக்கணும். ரெண்டு ரவுண்டு. 2 ரவுண்டுனா 2 × 108 டைம்ஸ். தயவுசெய்து எல்லாரும் பண்ணுவோம். சேம் வே நீர் அந்த மாதிரி நமக்கு அந்த டிக்கெட் இருந்தால் தான் அந்த மேற்கொண்டு நம்ம எலிவேட் ஆக்கி அடுத்த லெவலுக்கு போய் சுத்த சைவத்துக்கு வர முடியும், சுத்த சத்துவத்துக்கு வர முடியும். சர்வ கர்மான் அபிசதா குர்பானோ மத் வியாபாஸ்ரீயக மத் பிரசாதாத் அவாப்னோதி சாஸ்வதம் பதம் அவ்யயம். எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நிச்சயமான அழிவற்ற இடத்தை அடைகிறான். சர்வ துர்காணி மத் பிரசாதாத்ரியசி அதசேத்வம் அகங்காரா நோஷ்யசி விரங்ஷசி. நீ என்னை பற்றி உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய். ஆனால் அத்தகைய உணர்வு இன்றி அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய். பகவான் என்ன சொல்றார்? நான் சொல்றதை மட்டும் நீ செய்யி, எல்லா தடங்களும் உங்கள்கிட்ட இருந்து போயிடும். நான் சொல்லி தரதெல்லாம் கேட்காத. அகங்காரம், ஐ ஆம் தி டூயர், நான் தான், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்ட அப்படின்னாக்க நீ ஒண்ணுமே செய்ய முடியாது, எல்லாமே நீ அழிஞ்சு போயிடுவேன் அப்படிங்கிற சாபம் பண்ணல. அதாவது அழிஞ்சு போறதுக்கான அறிகுறிகள் அதெல்லாம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஈஸ்வரः சர்வபூதானாம் கிருத்தேஷே அர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்திராரூடானி மாயையா. ஓ அர்ஜுனா, ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளின் பயன்களையும் அவரவர்கள் இதயத்தில் விட்டுள்ள முழுவதும் கடவுளே வழி நடத்துகிறார். இந்த படம் உங்களுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன். ஆத்மாங்கிற படம் வந்து படத்தை கொத்துறது, கூடவே பரமாத்மா அந்த பரம உட்கார்ந்துட்டு அதை நம்ம கூடவே பார்த்துருக்கு என்ன பண்றோம் இல்லையா. அவரவர் இதயத்தில் விட்டுள்ள முழுமுதல் கடவுளே வழி நடத்துகிறார். தம்மே வைஷ்ணம் கச்ச சர்வபாவேன பாரத தத் பிரசாதாத் பராம் சாந்திம் ஸ்தானம் பிராப்தியசி சாஸ்வதம். மறந்தவழி தோன்றலே, அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. அவரது கருணையால் தெய்வீக அமைதியும் உன்னதமான நிச்சயமான இடத்தையும் நீ அடைவாய். இதே தே ஞானம் ஆக்யாதம் யோக்யாத் குஹ்யதரம் மயா விம்ருஷ்யை தத் அசேஷன யதேச்சசி ததா குரு. இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய். தூய பக்தனுக்கு காலத்தின் எல்லைகள் கிடையாது. அவன் சதா சர்வ காலமும் 24 மணி நேரமும் 100% பரமபுருஷரின் வழிகாட்டுதலின் கீழ் செயல்களில் ஈடுபட்டுள்ளார். கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டிருக்கும் பக்தனிடம் பகவான் மிக கருணையுடன் உள்ளார். எல்லா கஷ்டங்களுக்கு மத்தியிலும் தெய்வீக லோகமான கிருஷ்ணலோகத்தை அவன் அடைகிறான். கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் தனது வாழ்வின் கடமைகளை ஆற்றுவதற்காக அதிகமாக கவலைப்படுவதில்லை. எல்லா கவலைகளிலிருந்தும் விடுதலை பெற்ற இந்த மிகச்சிறந்த நிலையை முட்டாள்களால் புரிந்து கொள்ள முடியாது. கிருஷ்ண உணர்வில் செயல்படுபவனுக்கு பகவான் நெருங்கிய நண்பர். பகவான் தன்னையே தன் நண்பனிடம் அளிக்கின்றார். கிருஷ்ண உணர்வில் செயல்படாதவன் பிறப்பில் சூழலில் தன்னையே இழக்கிறான். அர்ஜுனன் எல்லாவற்றையும் அறிந்தவன் அல்ல. போரிடுவதா கூடாதா என்பதில் அவனது முடிவில் வரம்பிற்கு உட்பட்ட ஜீவாத்மாவே எல்லாம் அல்ல என்று பகவான் அறிவுறுத்துகிறார். அவன் எப்போதும் பகவானின் கட்டுப்பாட்டில் கீழ் உள்ளான். எனவே அவனது கடமை அவரிடம் சரணடைவதே. எனவே ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீட்டிற்கும் புருஷோத்தமரான முழுமுதல் கடவுளிடம் உயிர் வாழி சரணடைய வேண்டும். அதுவே அவனை ஜட வாழ்வின் எல்லா விதமான துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கும். இறுதியில் முழுமுதல் கடவுளை சென்று அடைகிறான்.
ஜீவாத்மாவின் சின்னஞ்சிறு சுதந்திரத்தை கடவுள் தலையிடுவது இல்லை. தனது இதயத்தில் வீற்றிருக்கும் பரமாத்மாவிடம் அர்ஜுனன் சரணடைய வேண்டும் என்பதே அவனுக்கு உரைக்கப்பட்ட மிகச்சிறந்த அறிகுறியாகும். அவன் வாழ்க்கை இருக்கிற கூடவே ஆத்மாவோட பரமாத்மாவும் இருக்காதியா, அதுக்கு சரணடைங்கோ அப்படின்னு தான் அவர் சொல்லிக் கொடுக்குறார். 18.65 மன்மனா பவபத் பக்தோ மத்யா ஜீவாம் நமஸ்குரு மாம் ஏவைஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோ அசிமே. எப்போதும் என்னை பற்றி நிறுத்தி எனது பக்தனாக ஆகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கிறேன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். மன்மனா பவ மத் பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏவைஷ்யசி சத்தியம் தே பிரதிஜானே பிரியோ அசிமே. ஓகே, இந்த ஸ்லோகத்தை கொஞ்சம் நல்லா படிச்சு வச்சுங்க. எப்போதுமே இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். ஞானத்தின் ரகசியமான பகுதி என்ன? கிருஷ்ணரின் தூய பக்தி பக்தனாக ஆகி எப்போதும் அவரை பற்றியே நினைத்து அவருக்காகவே செயல்பட வேண்டும். கிருஷ்ணரின் மீது, அதாவது இரு கரங்களில் புல்லாங்குழலையும் தலைமுடியில் மயிலருகியும் தாங்கி நீல நிற மேனியில் அழகான திருமுகத்துடன் விளங்கும் உருவத்தின் மீது ஒருவன் தனது மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும். பக்தன் தனது மனதை அர்ஜுனனுக்கு முன்னால் இருந்த அந்த ரூபத்தின் மீது மட்டுமே ஒருமுகப்படுத்த வேண்டும். கிருஷ்ணரின் ரூபத்தின் மீது மட்டுமே ஒருமுகப்படுத்த வேண்டும். இதுவே ஞானத்தின் மிக மிகச்சிறந்த ரகசியமாகும். அந்த போர்ல பட்டுச்சே அங்க அர்ஜுனனுக்கு ஏற்றாப்புல எப்படி அர்ஜுனனுக்கு அவர் உபதேசம் பண்ணார் இல்லையா, சொல்லிக் கொடுக்குறாரு இல்லையா பகவத்கீதை இந்த ஸ்லோகங்கள்லாம். அப்போ அந்த சமயத்துல எந்த இதில் இருந்தாரோ அந்த இதை வச்சு நம்ம வழிபடணும்னு சொல்லி கொடுக்குறாங்க. இந்த பரம ரகசியத்தை பக்தர்களுக்கு விளக்கு போவதற்கு தூய பக்தனாக்கி தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்துவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகிறான். இதை பற்றி தெரிஞ்சிருக்கு இல்லையா, தெரிஞ்சு நம்மலாம் மற்றவாளுக்கெல்லாம் சொல்லி கொடுக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி சொல்லி கொடுத்துட்டு அவளையெல்லாம் நிச்சயமா நான் கவனிச்சுப்பேன் அப்படிங்கிற பகவத்கீதையை உள்ளது உள்ளபடி எடுத்துரைப்பதற்கு நேர்மையாக யார் ஒருவன் முயன்றால் பக்தியின் செயல்களின் அவன் முன்னேற்றம் அடைந்து வாழ்வின் தூய பக்தி நிலையை அடைவான். இதன் விளைவாக கடவுளின் திருநாட்டுக்கு செல்வது உறுதி. கிருஷ்ணர் தூய பக்தனாக ஆகி அவரை பற்றியே நினைத்து அவருக்காகவே செயல்பட வேண்டும். இதுவே ஞானத்தின் மிக மிக ரகசியமான பகுதி. ஓகே, இது இந்த 18.65 ஸ்லோகம் படிச்சிருக்கோம் இல்லையா. இதே மாதிரி ஒரு ஸ்லோகம் நம்ம 9th சாப்டர்ல படிச்சிருக்கோம், 9.34. அது எப்படி? மன்மனா பவ பத் பக்தோ, இதேதான் ஃபர்ஸ்ட் லைன் சேம். மத்யாஜி மாம் நமஸ்குரு, அதேதான் செகண்ட் லைன். மாம் ஏவைஷ்யசி யுக்த்வைவம், அங்கதான் மாறுது. மாம் ஏவைஷ்யசி யுக்த்வைவம் ஆத்மானம் மத்பராயன. உனது மனதை எப்போதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறு என்னில் முழுமையாக வைத்து நிச்சயமாக என்னிடமே நீ வருவாய். இது நிச்சயமா என்கிட்ட வர முடியும்னு சொல்றார். அது சத்தியமாக இந்த சத்தியத்தை உனக்கு நான் அளிக்கிறேன்னு முடிக்கிறார் இல்லை. ஓகே, அது ஒண்ணுதான் டிஃபரெண்ட். ஸோ இதெல்லாம் L2 படிக்கச்சே உங்களுக்கு இதெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. 9.34 அண்ட் 18.65 சேம். அதான் அதனோட மேற்கொண்டு அதை பத்தி நடக்கிறது. 66 சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ அகம் துவாம் சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சம். எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. உன்னை எல்லா பாவ வினைகளிலிருந்தும் நான் விடுவிக்கிறேன், பயப்படாதே. பரபிரம்மன் பரமாத்மா வர்ணாசிரமம் சந்நியாசம் பற்றின்மை மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்துதல் தியானம் என பலதரப்பட்ட தர்மங்களை அவர் பல்வேறு வழிகளில் விளக்கினார். தன்னிடம் சரணடைந்தால் போதும் எல்லா பாவ வினைகளிலிருந்தும் காக்க முடியும். ஏனெனில் இறைவன் தாமே அவரை பாதுகாப்பதாக சத்தியம் செய்து கொடுக்கிறார். நான் அவனை சத்தியம் உன்னை எல்லா பாவிலிருந்து நான் விடுவிக்கிறேன்னு சொல்லிட்டு அவரை சொல்ல முதல்ல அவர்கிட்ட சரணடைஞ்சுட்டா பயப்படாதே அப்படின்னு சொல்லிட்டு
இதம் தே நாதபாஸ்காய நா பக்தியாய கதாச்சன நா சாட்சி சுஷவே வாஷ்யம் ந மாம் யோ அபியசூயதி. இந்த ரகசிய ஞானம் தவம் இல்லாதவருக்கோ பக்தி இல்லாதவருக்கோ பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ என் மீது பொறாமை உள்ளவருக்கோ ஒருபோதும் விளக்கப்பட மாட்டாது, விளக்கப்படக்கூடாது. இதெல்லாம் யாருக்கு போய் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. இந்த பகவத்கீதையை பற்றி இது மாதிரி அவர் மேல ஞானம் இல்லை, அவளுக்கு தவம் கிடையாது, அவளுக்கு பக்தி இல்லை, பக்தி தொண்டில் ஈடுபடாது, அவள்கிட்ட எல்லாம் போய் பேசக்கூடாது. பகவான் மேல இவர் ஹீஸ் எ ஹியூமன் பீயிங் தான், பர்சன் தான் அப்படின்னு சொல்லியிருக்காளே, அவளுக்கெல்லாம் போய் அவள்கிட்ட எல்லாம் எப்போதுமே போய் அவள்கிட்ட ஆர்கியூ பண்ணாதீங்க, அவளை கன்வின்ஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா மனசுல நினைச்சுட்டான். அந்த மாதிரி அவள்கிட்ட பொறாமை இருக்குவா, அவள்கிட்ட எல்லாம் போய் விளக்கமே பண்ணாதுங்க. யாராவது கொஞ்சம் நம்பிக்கை இருக்கா மாதிரி இருந்தா அவளுக்கு பகவத்கீதை படிங்கோ. நமக்கு கிருஷ்ணர் வந்து முழுவதற்கு கடவுள் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஓகே. அறநெறிகளுக்கு தவம் புரியாத கிருஷ்ண உணர்வில் பக்தி தொண்டாற்ற முயலாத தூய பக்தருக்கு சேவை செய்யாத அவர்களிடம் ஞானத்தின் இந்த மிக மிக ரகசியமான பகுதியை கூறக்கூடாது. கிருஷ்ணர் மீது பொறாமை கொள்பவர்களால் பகவத்கீதையை புரிந்து கொள்ள முடியாது. அறுபத்தி எட்டாவது இதம் பரமம் குஹ்யம் மத் பக்தேஷ் வபிதாஸ்யதி பக்திம் மயி பராம் கிருத்வா மாம் ஏவஷ்யத் சம்சயக. இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்துவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகிறான். தஸ்மான் மனுஷேஷு கஷ்டின் மே பிரிய கிருத்தம பவிதா ந மே தஸ்மாத் அந்நிய பிரியதரோ புவி. அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. அவ்வாறு அவனை விட பிரியமானவராக யாரும் ஆக முடியாது. அது தூய பக்தி தொண்டு யார் பண்றாளோ அவன் தான் எனக்கு ரொம்ப பிரியமானவன். அவனை விட வேற யாரும் ஆக முடியாது, பிரியமானவ ஆக முடியாது. அதுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஸ்ரீல பிரபுபாத படமே போட்டிருக்கோம். ஆத்யேஷ்யதே இமம் தர்மியம் சம்பாதம் ஆவயோகம் ஞானே யஜ்ஞேன தேனாகம் இஷ்டகஸ்யாம் பிரீதி மே மதிக. மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கிறேன். பகவத்கீதை பக்தர்களின் மத்தியில் மட்டுமே விவாதிக்கப்பட வேண்டும், மற்றவர்கள் புரிந்து கொள்ள முடியாது. தூய பக்தியின் விளைவால் அவர் முழுவதற்கு கடவுளின் திருநாட்டிற்கு திரும்பி செல்வது உறுதி. பகவான் மீது பொறாமையுடைய நபர்களிடம் பகவத்கீதை விளக்கப்படுவதை பகவான் பகிரங்கமாக தடுத்துள்ளார். பகவத்கீதை பக்தர்களுக்கு மட்டுமே. ஸ்ரத்தாவான் ஸ்ருணுயாத் அபியோ நரஹ சோ அபிமுக்தஹ சுபாங்லோகான் பிராப்னியாத் புண்ணிய கர்மணாம். மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை யார் ஒருவன் கேட்கின்றானோ அவன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களமான லோகங்களை அடைகிறான். நம்பிக்கையோட பொறாமையும் இல்லாம இதெல்லாம் கேட்கிறாளோ அவனுக்கு பாவ விளைவிலிருந்து அவெல்லாம் விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைய முடியும். பகவான் மீது பொறாமையுடன் நபர்களிடம் பகவத்கீதை விளக்கப்படுவது பகவான் பகிரங்கமாக தடுக்கிறார். பகவத்கீதை பக்தர்களுக்கு மட்டுமே. அர்ஜுனோவாச்ச நஷ்டோ மோக ஸ்மிருதி லப்தா தத் பிரசாதான் மயாச்சுத சிதோ அஸ்மி கத சந்தேக கரிஷே வச்சனம் தவ. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையால் நான் எனது நிலைமை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்து விடுபட்டு நான் தற்போது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின்படி செயல்பட நான் தயாராக உள்ளேன். பகவானின் ஆணைக்கேற்ப செயல்படுவதே உயிர்வாழிகளின் உண்மையான நிலை என்பதை அர்ஜுனால் தற்போது காட்டப்படுகிறது. உயிர்வாழிகளின் சொரூபம் தொண்டு புரிவதாகும். இல்லையேல் மாயைக்கு தொண்டு செய்தாக வேண்டும். நம்மளாம் இப்போ இந்த
பகவானுக்கு தொண்டு செய்யணும்னு ஆன்மீகத்துல வந்திருக்கோம். அது பண்ணலைன்னா என்ன ஆகும்? மாயைக்கு தொண்டு செய்ய வேண்டும். ஸோ சஞ்சயன் கூறினான். 74வது ஸ்லோகத்திலிருந்து சஞ்சயன் பேசலாம். சஞ்சய் வாட்சர். சஞ்சயன் கூறினான், இவ்வாறு கிருஷ்ணர், அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்களால் எனக்கு மயில் கூச்சம் ஏற்படுகிறது. எனக்கு கூஸ் பம்ப்ஸ் வந்துட்டு அப்படி கேட்கறச்சே எனக்கு ஒரே மயில் கூச்சம் ஏற்பட்டுருது அப்படின்னு சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரன்ட்ட கடைசியில் 74லேருந்து 78 ஸ்லோகம் வரைக்கும் அவன் தான் சொல்றான். வியாசரின் கருணியால் யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியான ஒன்றியாக நான் நேரடியாக கேட்டேன். அவ 2 பேரும் பேசுறதே நான் காது கொடுத்து கேட்டேன் அப்படிங்கிறான். மன்னரே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி விசப்பட்டு நான் இன்பப்படுகிறேன். அவ 2 பேரும் பேசுறது நான் கேட்டுவிட்டு நான் ஒவ்வொரு நிமிஷமும் அதை திருப்பி ரீகால் பண்ணி பார்க்குறேன். பார்த்துட்டு அது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு எனக்கு அப்படிங்கிறான். இதான் இந்த சாப்டர்ல லாஸ்ட் ஸ்லோகம். யத்ர யோகேஸ்வரः கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரः தத்ர ஷரீர் விஜயோ போதி திருவாரீதிர் மதிர் மம. யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம் அப்படிங்கிறோம். பகவத்கீதையில் திருதராஷ்டிரன் வினாவுடன் தொடங்கியது இல்லையா? திருதராஷ்டிர வாட்ச முதல்ல அவ கேள்வி கேட்கிறான், அதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கார் சஞ்சயன். இப்போ பகவத்கீதை வினாவுடன் தொடங்கியது. பீஷ்மர், துரோணர், கர்ணன் முதலிய மாபெரும் வீரர்களின் உதவியால் தனது மகன்களது வெற்றியின் மீது அவருக்கு நம்பிக்கை கொண்டிருந்தார். வெற்றி தன் பக்கமே என்றும் அவர் நம்பிக்கை இருந்தார். ஆனால் போர்க்களத்தின் நிலையை விவரித்த பிறகு, யார் விவரிக்கிறார்? சஞ்சயன் விவரிச்சான் இல்லையா? அதுக்கு பிறகு நீங்கள் வெற்றியை பற்றி எண்ணிக்கொண்டிருந்தேன். எனது அபிப்பிராயம் என்னவென்றால், கிருஷ்ணரும் அர்ஜுனனும் எங்கு உள்ளார்களோ அங்கே எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் இருக்கும் என்று மன்னனிடம் சஞ்சயன் கூறினான். அர்ஜுனனிடம் சாரதி என்னும் நிலையை கிருஷ்ணர் ஏற்றுக்கொண்டது அவரது மற்றொரு ஐஸ்வர்யத்தை காட்டுகிறது இல்லையா? அவர் வந்து பார்த்த சாரதின்னு தானே அவருக்கு பேர். அதனால்தான் பார்த்தன்னா அர்ஜுனனுக்கு சாரதி, அவனோட ரதத்தை ஓட்ட. அது சாரதினா டிரைவர், வண்டி அவனோட ரதத்தை ஓட்டுற டிரைவராக இருக்கார், ஓட்டுநராக இருக்கார் இல்லையா? அதனால அவருக்கு பார்த்த சாரதி அப்படின்னு பேர். அவரது அது ஒரு ஐஸ்வர்யத்தை காட்டுகிறது. எல்லா ஐஸ்வர்யங்களும் அவரிடம் பூரணமாக நிறைந்தவர். அவற்றில் ஒன்று துறவிற்கு எஜமானன். பகவத்கீதையை நாம் புரிந்து கொள்ளக்கூடியது யாது என்றால், தியானத்தினாலும் அனுமானத்தினாலும் தன்னுணர்வை அடைவது ஒரு முறை. ஆனால் கிருஷ்ணரிடம் சரணடைந்து உன்னதமான பக்குவம் இல்லை. தியானமும் ஞானத்தை விருத்தி செய்வதும் ரகசியமானவை. கிருஷ்ணரிடம் சரணடைவது மிக மிக ரகசியமான உபதேசமாகும். யோகிகளின் தேவரான கிருஷ்ணர்களா, இது வந்து மிக மிக உத்தமம். பகவான்கிட்ட சரண்டர் தான் பேசுறது. The process of chanting the holy name of the Lord is always superbly effective, but it is especially effective in the age of Kali. இந்த கலியுகத்துல கோயிலுக்கு போக வேண்டாம், பெரிய பெரிய யாகங்கள்லாம் பண்ண வேண்டாம், வீட்டில் உட்கார்ந்தபடியே நம்ம சாண்டிங் தான் மகாமந்திரா அவ்வளோ பலன்களை கொடுக்கிறது. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸோ இந்த சாப்டர் இதோட முடிச்சுடுறேன். கர்மயோகம் மூலம் ஜட இயற்கையின் கட்டுக்களிலிருந்து விமோச்சனம், செயல்பாட்டின் 5 காரணிகள், முக்குணங்களை அனைத்தையும் கட்டுப்படுத்துகின்றன. வர்ணாசிரம தர்மத்தை பின்பற்றுவதன் மூலம் புனிதமடைதல், பிரம்மதளம், தூய பக்தி, கிருஷ்ண உணர்வில் செயல்படுவது முடிவுரை. ஓகே, சிம்பிளி பை சாண்டிங் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் தான் திருப்பி ஏன் சொல்லியிருக்கேன்னா, அதுக்கு உண்டான பலன்கள் ப்ராக்டிஸ் பண்ணி அனுபவத்தை கேட்டா அவன் சொல்லுவாள். ஓகே, வாழ்க்கைக்கான பாடம் என்ன நமக்கு இந்த சாப்டர்ல கிடைச்சது. இதுவே உண்மையான ரகசியம். பிறகு பகவத்கீதை படிக்க உற்சாகப்படுத்துங்கள். மற்றவர்கள் இந்த மிக அற்புதமான அறிவை பெறும்போது நீங்கள் பரம புருஷ பகவானுக்கு பிரியமானவர் ஆகிறீர்கள். 4 பேரை நம்ம சொல்லி படிக்க வச்சோன்னா நம்ம என்ன ஆகும்? நம்ம பகவான் கிட்டக்கு போவோம். அதனால எல்லாருக்கும் சொல்லி அடுத்த பேட்ச் மார்ச் மாதம் 6ஆம் தேதி ஆரம்பிக்கிறது.
எல்லாரையும் ஜாயின் பண்ண சொல்லி சொல்லுங்க. திங்கமனுக்கு. ஓகே. ओम तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे कृष्णार्जुन संवादे मोक्षसन्न्यास योगो नाम अष्टादशोऽध्यायः. हरे कृष्णा. कमला माताजी சொல்லுங்க மாதாஜி, அந்த சொல்லுங்க. அந்த அஸ்மின் முடிச்சிருங்க நீங்க. ஓகே. அந்த இது நீங்க நெக்ஸ்ட் இது அவளுக்கு போடணுமா? லெவல் 2 ஓடுது. அது அங்க போட்டுட்டேன், நான் இதுல போட்டுட்டேன். ठीक है माताजी. அஸ்மின் மட்டும் சொல்லுங்க. இது அஸ்மின் பரமாத்மா சொல்லிட்டுமா? ஆமா. பரமாத்மா நனுபாத்ம கல்பே தொமிதமுத்தாபித பத்மயோனி அனந்த பூமா மமரோகராஷிம் நிரிந்தி வாதாலய வாச விஷ்ணு. ஹரே கிருஷ்ணா. நான் இந்த ஸ்லோகத்தை சொல்றேன். இது சொன்ன உடனே எல்லாருமே என் கூட ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை 10 டைம்ஸ் சொல்லிடலாம். ஒரு வாட்டி ஸ்பிளிட் பண்ணி சொல்றேன், அப்புறம் 10 டைம்ஸ் எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். ஓகே. வாஞ்சா கல்பரூபஸ்ய கிருபா சிந்துபியோ வச்ச பதித்தானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ராம ஹரே ராம ஹரே ராம ஹரே ராம ராம ஹரே ஹரே. ராம ஹரி ஹரி. என் கூட அப்படியே நீங்களும் சேர்ந்து சொல்லிட்டேன். நல்லா இருக்கும். அப்பதான் குரூப்ல வச்சுங்களேன், பகவான் நம்மள எல்லாம் வந்து பாப்பார். கண்டிப்பா பார்த்து நம்ம நினைக்கிறது நடந்துடும். ஓகே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. நீங்க மாட்டும் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே. எல்லாரும் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஹரே